இன்றைக்கி காலையில் நாம் வந்து எங்கே வந்திருக்கோம்னா சிறுவாணி தாங்க வந்திருக்கோம். நம்ம ஃப்ரெண்ட்ஸோட வந்து ஒரு 6 பேர் சேர்ந்து நாங்கள் சிறுவாணி ட்ரிப் பிளான் பண்ணி அண்ட் நாங்கள் கோயம்புத்தூர்லேருந்து ஒரு 50 கிலோமீட்டர்ஸ் தள்ளி வந்திருக்கோம். நாங்கள் இந்த வீடியோவில் நீங்கள் வந்து நாங்கள் சிறுவாணியில் என்னென்ன பண்ணோங்கிறத பார்க்க போகிறீங்க. அண்ட் வீடியோ மறக்காமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போடா ஏ போடா செல்ஃபி கொடுங்க விக்கி. நம்மளோட வண்டியை வந்து உள்ளே எடுத்துகிட்டு போக முடியாது. இங்கே ஒரு 2 கிலோமீட்டருக்கு முன்னாடியே வெளியே எடுத்து சொல்லிட்டாங்க. அண்ட் நாம் வந்து ஒரு வேனில் தான் போக போகிறோம். அதை அவங்க அலாட் பண்ண வேனில். ஸோ வாங்க போகலாம். வீடியோ எடுத்தியா? ஆமா. இங்க யாருக்கு விசில் அடிக்க தெரியும்? இவனுக்கு மட்டும்தான். வைபா. ஓகே, நம்ம இந்த வேனில் தான் வந்து உள்ள வரைக்கும் போக போகிறோம். இங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டர்ஸாக வரும்னு நினைக்கிறேன். உள்ளே பார்க்கிங் இல்லாதனால நம்மளை இங்கேயே நிறுத்த வச்சுட்டாங்க. அண்ட் உள்ளே வண்டி ஓடிட்டு போக முடியுமான்னு எப்படின்னு தெரில. நான் ஃபஸ்ட் டைம் தான் இது. நீங்கள் யாராவது போயிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். அண்ட் உங்கள் எக்ஸ்பீரியன்ஸையும் மென்ஷன் பண்ணுங்கள். பாருங்கள், வெளியே வியூ சூப்பராக இருக்குது. அப்படியே போவோம். அங்கே பாடுறோம். ஓகே, வேன்லேருந்து இறக்கி விட்டாங்க. அண்ட் இன்னொரு இதான என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இங்கேருந்து நாங்கள் 1 கிலோமீட்டராக நடந்து போனோம். போவோம். செம வியூ இருக்குது. நடந்து போகிற டைமே தெரியாது ஃப்ரெண்ட்ஸோடு போகும்போது. உள்ளே போயிட்டு நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். நான் குளிக்க போகிறதில்ல, எப்படியும் எனக்கு கையில் அடிபட்டிருக்கு. அப்படியே நடந்து போவோம். தான் எடுத்துட்டு இருக்கேன். இது ஒரு பிரச்சனை. விக்கி, விக்னேஷா, சின்ன ஒரு என்ன ஏதாவது சொல்ல விரும்புங்களா மக்களுக்கு? விக்கி ஏதாவது ஓகே, நாங்கள் வந்து ஃபால்ஸில் குளிச்சிட்டோம். ஸோ குளிச்சுட்டு கிளம்பலான்னு வெயிட் பண்ணிட்டுருக்கோம். சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப ஜில்லுன்னு இருந்துச்சு தண்ணி. செம்ம ஜில்லுன்னு இருந்துருக்கு தண்ணி. கால் வச்சதுக்கே ஐஸ் மாதிரி ஆயிடுச்சு. டேம் எங்கே இருக்குது?